Hello folks, very good afternoon. It's Tuesday vlog. So last 2 days ஆவே பெங்களூர்ல நல்ல மழை, ரோடு எல்லாமே பிளாக் ஆகுற அளவுக்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லைட்டாக தக்காளி சாதம் சாப்பிட்டு கேப் ஆன் டைம் வர கிளம்பியாச்சு. கொலீகோட பர்த்டே இருந்தனால கெஃபேல லஞ்ச் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் லோடு கொஞ்சம் டைட்டாக இருக்கவே லேட்டாக தான் ரீச் ஆனோம். ஸோ மெயின் கோர்ஸாக நான் வெஜ் மசாலா நூடுல்ஸ் வித் பேபிகார்ன், அவங்க எக் மசாலா நூடுல்ஸ் வித் கோபி மஞ்சூரியன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கேக் கட்டிங் வந்தப்புறம் மழை நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருந்த கெஃபெட்டீரியாலேயே கேக் கட்டிங்கை முடித்தாச்சு. ஆக்சுவலி ப்ளூபெர்ரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். டைம் ஆக ஆக லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் ஆஃப்டர் தட் பேக் டு ஒர்க். தேங்க்ஸ் அ லாட். பபாய்.